இப்ப அண்ணான்ட்ட போய் கொடுப்போம். எப்படி ரியாக்ட் பண்றாரு பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தேங்காய் பால்ல டீ போடலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் பால் டீ பண்றதுக்கு தேவையான பொருட்கள்: 2 டம்ளர் தேங்காய் பால், 2 டம்ளர் தண்ணி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஜீனி, அப்புறம் மிளகு பொடி, இஞ்சி, அப்புறம் தேவையான அளவுக்கு பட்டை. முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி 2 டம்ளர் தண்ணி பாத்திரத்துல ஊத்திக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு சூடான பிறகு இஞ்சியும் பட்டையும் போட்டுடலாம். இஞ்சி நல்லா நச்சு வச்சிருக்கோம். பிறகு பட்டை போடலாம் கொஞ்சம். பட்டை போட்டு கொஞ்சம் கிட்டி கொடுக்கலாம். நல்லா கொதிக்கணும். அப்புறம் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்ப கொஞ்சம் மஞ்சள் பொடி போடலாம். கொஞ்சோண்டு போட்டாலே போதும். நான் இப்ப எடுத்திருக்க அளவு எல்லாமே 4 பேர் குடிக்கிற மாதிரி. நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க. சுகர் போட்டுக்கலாம். இப்ப நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கலரும் கருப்பாயிருச்சு. இப்ப நம்ம தேங்காய் பாலை ஊத்திட்டு தீய சிம்ல வச்சிடலாம். அடுப்பு ஒரு 30 செகண்ட் அமைத்திடலாம். தேங்காய் பால் ஊத்துன பிறகு கொதிக்க விடக்கூடாது, ஏன்னா தேங்காய் பால் தரைஞ்சிரும். இப்ப அடுப்பு அமர்த்திடலாம். நல்லா ரெடி ஆச்சு. நைட்டு தூக்கம் வராதவங்க எல்லாம் இது குடிச்சா நல்லா தூக்கம் வரும். நான் டீ தூள் வேண்டே போடல, ஏன்னா இது வேற பிளேவர் இருக்கும். அதுதான் இது நல்லா இருக்கும். இப்ப அண்ணான்ட்ட போய் கொடுப்போம். எப்படி ரியாக்ட் பண்றாரு பார்க்கலாம். அண்ணா இந்தாண்ணா தேங்காய் பால் டீ ரெடி. என்னடா கலக்குற? தேங்காய் பாலா? தேங்காய் பால் டீ. இந்த சீக்கிரட் யார்ட்டையும் சொல்லிடாத. ஊருக்கே எடிட் பண்ணி அப்லோட் பண்ண போறோம். யாருக்கு தெரியலாமையா? செமையா இருக்கு. இது தேங்காய் பால் நார்மலா குடிச்ச மாதிரி இருக்கு. ஆனா கொஞ்சம் பட்டை பிளேவரும் நல்லா மஞ்சத்தூள் போட்ட மாதிரி இருக்கு. சூப்பரா பட்டை பிளேவர் நல்லா இருக்கு. மசாலா டீ, மசாலா மஞ்சள் தேங்காய் பால் டீ. இந்த வீடியோ நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பாய். சூப்பரா இருக்குப்பா. குடிங்கம்மா, செம்மையா இருக்கு.